விக்கல் நம்ம எல்லாருக்கும் வர ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஆனால் உங்களால் 68 வருஷம் விடாமல் விற்க முடியுமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டை கூட ஒரு நபர் பண்ணியிருக்காரு. ஆச்சரியமா இருக்கா? ஸ்க்ரீனில் தெரிகிற இவரோட பேர் தான் சார்ல்ஸ் ஒஸ்போர்ன். இவர் தன்னோட வாழ்நாளில் 68 வருஷம் விடாமல் விற்கி கொண்டிருந்தாரா. அதுக்கான ரீசன் என்னன்னா, இவரோட பிரெயினில் ஒரு முள் அளவில் இருக்கிற நரம்பு ஒன்று பிரேக்காக இருந்தது. இதனால உலகத்திலே அதிக நேரம் விற்கிற நபர் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு இவருக்கு கொடுத்தாங்க. இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.